පින් ලං කරනා නව සහස්‍රයේ සංනිවේදනයේ නව මං පින් සොයනා තැපැල් සේවයයි මේ ශ්‍රී ලංකාවේ තැපැල් සේවයයි මේ හැරයෙන් අනබෙරයෙන් ඊතලයෙන් පරවිතුඩින් ගෙන ගිය පණිවුඩ සකසා නව තාක්ෂණෙන් සරසා එසැනින් ලෝකෙට පිරිනමනා තැපැල් සේවයයි මේ ශ්‍රී ලංකාවේ තැපැල් සේවයයි මේ මගේ දැය උදෙසා නිවැරදි මාවත විමසා එකමුතු වී පියවර තබනා තැපැල් සේවයයි මේ ශ්‍රී ලංකාවේ තැපැල් සේවයයි මේ සමෘද්ධිමත් දේශයක් තනන්නට අප කැපවී ජය කෙරෙහි නම්මනා සමෘද්ධිමත් දේශයක් තනන්නට අප කැපවී ජය කෙරෙහි නම්මනා තැපැල් සේවයයි මේ ශ්‍රී ලංකාවේ තැපැල් සේවයයි මේ තැපැල් සේවයයි මේ ශ්‍රී ලංකාවේ තැපැල් සේවයයි මේ තැපැල් සේවයයි මේ ශ්‍රී ලංකාවේ තැපැල් සේවයයි මේ கடமைகளை ஆரம்பிக்கும் முகமாக முதல் நாளாகிய இன்று இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசு முழு நாட்டு மக்களிடமும் அபிலாஷைகளை முழுமையாக கொண்டு இலக்குகளை நனவாக்கும் மிகு கிருஷ்ணாண்டின் தொடக்கத்திலே இவ்வாறு தடம் பதிக்கின்றது. இன்றுடன் ஆரம்பிக்கப்படும் பத்தாண்டில் ஒரே கொடியின் கீழ் முதல் பெறும் ஒரே நாடாகவும் ஒரே தேசமாகவும் கம்பீரமாக எழுந்து நிற்பதற்கும் திருக்கோவிலால் ஈர்க்கப்பட்ட மக்களின் அபிமானத்தை எடுத்து வைக்கவும் மற்றும் அவ்வாறே வளமான நாடு அழகான வாழ்க்கை ஊடாக சவால்களின் தயங்க மாட்டோம் எனும் தொனிப்பொருளின் சாரத்தை அதனூடாக எடுத்துக்காட்டவும் வழிகாட்டும் ஒழுங்கமைக்கப்பட்ட அரசு நிர்வாகம் ஒன்று பங்காளர் ஒருவர் என்ற வகையில் நான் பொதுமக்களின் பணத்திலிருந்து சம்பளம் பெறும் அரசு ஊழியர் ஒருவர் என்ற வகையில் அரச கொள்கைகள் மற்றும் இலக்குகளை நடைமுறைப்படுத்தும் போது என்னிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ள கடமை பொறுப்பினை வினை துறனுடனும் பயனுடையுடனும் செயலாக்கத்துடனும் அதிகூடிய அர்ப்பணிப்புடனும் நேர்மையுடனும் பொதுமக்களுக்கு சார்பாகவும் பொது விரைவான
நிறைவேற்றுவதாக உறுதிமொழிகின்றேன். சத்திய பிரமாணம் செய்கிறேன்.